என் பேர் சத்யநாதன். சித்தாரப்பாக்கத்துலேருந்து வரேன். நடவாக்கம் பக்கத்தில் சித்தாரப்பாக்கத்துலேருந்து வரேன். என்னுடைய மகளோட லெனோவோ லேப்டாப் வந்து அந்த இன்ச்சஸ் வந்து உடஞ்சி போச்சு, டேமேஜ் ஆச்சு. நான் ஆன்லைனில் செக் பண்ணும்போது எனக்கு ராம் இன்ஃபோடெக் பற்றி ஒரு டீட்டெயில் கிடச்சிது. அதில் எனக்கு ரிவ்யூ பாயிண்ட்ஸ்னு நல்லா கொடுத்துருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி நான் வந்து சர்வீஸ்க்காக கொடுத்துருந்தேன். அவங்க சொன்ன மாதிரி 2 days மேக்ஸிமம் 2 daysனாங்க. 1.5 daysலேயே எனக்கு கொடுத்துட்டாங்க. கிளியராக பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த வித இஷ்யூஸும் இல்லை. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் என்னன்றது டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ராம் இன்ஃபோடெக் பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐ வில் சாட்டிஸ்ஃபைட் வித் ராம் இன்ஃபோடெக். தேங்க்யூ.